அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் ஜோதிமணி கல்யாணம், ஸ்ரீதன்யா ஸ்மார்ட் சர்வீஸ் நிறுவனத்தோட ப்ரொப்ரைட்டர். நம்ம ஸ்டிக்கர் கட்டிங் மிஷின் டீலர், அனைத்து விதமான ஸ்டிக்கர் கட்டிங் மிஷினும் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ நீங்கள் புதுசாக ஸ்டிக்கர் கட்டிங் தொழில் தொடங்கணும்னு விருப்பப்படுறீங்களா? உங்களுக்கான சேனல் தான் நம்ம சேனல். தொடர்ச்சியாக நம்ம சேனலில் ஸ்டிக்கர் கட்டிங் மிஷினை பற்றிய வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிட்டு வர்றேன். ஸோ நீங்கள் ஸ்டிக்கர் கடை வச்சுருந்தாலும் சரி, புதுசாக ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, நம்ம சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. ஸ்டிக்கர் கட்டிங் மிஷின் வேணுங்கிறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஸ்க்ராலிங்லேயும் இருக்குது. ஸோ நீங்கள் நம்மளை எப்போனாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வெல்கம் டு ஸ்ரீதன்யா ஸ்மார்ட் சர்வீஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாகாவுடைய ஸ்பேர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்பேர்ஸில் ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ்பி போர்ட்டுக்கு உண்டான ஸ்பேரு. ஸோ யூஎஸ்பி போர்ட்டு பார்த்தீங்கன்னா போர்ட்டு, இது காம்போர்ட்டு. ஸோ இந்த காம்போர்ட்டு, இது யூஎஸ்பி போர்ட்டு. இதுக்குண்டான போர்டு தான் இந்த போர்டு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஎஸ்பி ஸ்ட்ரிப்பு வரும். ஸோ இந்த யூஎஸ்பி ஸ்ட்ரிப்பு இந்த யூஎஸ்பி ஸ்ட்ரிப்பு நம்ம இதில் லொக்கேட் பண்ணணும். இதில் லொக்கேட் ஆகிடும். இதில் லொக்கேட் பண்ணிவிட்டு இந்த அடுத்த முனை பார்த்தீங்கன்னா நம்ம மதர் போர்டில் கனெக்ட் பண்ணணும். ஸோ இந்த யூஎஸ்பி போர்ட் எப்போ மாற்றணும் அப்படின்னா, இது ஏதாவது டேமேஜ் ஆனால் மட்டும்தான் மாற்றணும். ஸோ இது அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு டேமேஜ் ஆகாது. சப்போஸ் நீங்கள் கேபிள் காலை தட்டி விட்டுட்டோ அல்லது கேபிள் ஆட்டிட்டோ இருந்தது அப்படின்னா அந்த போர்ட்டு ஒர்க் ஆகும். நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். இதனால் உங்களுக்கு மிஷின் ஓடும் போது நின்றோம். அப்புறம் ஒரு லைன் மாதிரி போடுவோம், குறுக்க மறுக்க ஒரு லைன் மாதிரி போடுவோம். ஸோ அதனால் யூஎஸ்பி போர்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவனமாக கையாளணும். ஸோ மிஷின் கேபிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனமாக கையாளணும். யூஎஸ்பி கேபிளை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. கேபிளுக்குண்டான ஸ்பேஸை நம்ம கொடுக்கணும். கேபிளை இழுத்து மாட்டக்கூடாது. கேபிள் கரெக்டாக லென்த்து போடக்கூடாது. ரொம்பவும் லென்த்து ஒரு இப்போ எனக்கு மிஷினை ஒரு 2 அடி தள்ளி தான் வைப்பேனாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணக்கூடாது. மிஷினுக்கு பக்கத்தில் தான் சிஸ்டமும் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ரேட் ஆஃப் டிரான்ஸ்மிஷன் கரெக்டாக ஆகும். நீங்கள் லென்த்து 4 ஃபீட்டை போடும்போது உங்களுக்கு லென்த்து ரொம்பவும் முக்கியம். ஸோ அதனால் நீங்கள் இந்த கேபிள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அல்லது செலவு வச்சிடும். ஸோ இதே மாதிரி இந்த யூஎஸ்பி உங்களுக்கு ஸ்ட்ரிப் இருக்கும்போது உங்களுக்கு ஸ்ட்ரிப்பு நிறைய சரியாக லொக்கேட் ஆகலைன்னா அதில் காட்டாது, டிவைஸ் காட்டாது. நீங்கள் இப்போ நார்மலாக யூஎஸ்பி நீங்கள் பிளக்கின் பண்ணாலே டிரைவர் ஆட்டோமேட்டிக்காக யூஎஸ்பி 2.0 ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு லோட் ஆகிடும். ஸோ அதை நீங்கள் டிரைவர் தனியாக இன்ஸ்டால் பண்ண தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது உங்களுக்கு டிரைவர் காட்டாது. சில சமயம் உங்களுக்கு யூஎஸ்பி போட்டு ரொம்பவும் ப்ராப்ளமாக இருந்துச்சுன்னா நிறையா அதில் ப்ராப்ளம்ஸு வந்துடும். ஸோ அதனால் உங்களுக்கு மிஷினை தொடர்ச்சி ரன் பண்ண முடியாது. ஸோ அதனால் இதில் மட்டும் நீங்கள் கவனமாக கேர் பண்ணி நீங்கள் மிஷின் யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.